என்ன டாக்டர் அங்கிள் கையில இவ்வளவு பெரிய ஊசி வச்சிருக்காரு? அம்மாக்கு உடம்பு சரியில்லையோ? இவ்வளவு பெரிய ஊசியா இருக்குது. குளிர் காலத்துல கூலிங் குடிக்காக சொன்னா கேட்டாதானே? வாங்க டாக்டர், எங்க அம்மாக்கு வலிக்காம ஊசி போடுங்க. பாவம், எங்க அம்மா குழந்தை அழுதுரும். இருமா, உன் கண்ணீரை தொடக்க எதுவும் கர்ச்சீஃப் இருக்குமா பாக்குறேன். ஒரு கருமும் இல்ல, ஒரு அட்டைப்பட்டி தான் இருக்கு. சே, ஊசிக்கலாம் பயப்படாத மம்மி, நான் இருக்கிறேன். யாரும் அது? ஏய் பழக எந்த ஓ தரையை கொடுக்குறியா? அழகா பிறந்தாலே இதான் பிரச்சனை. எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் என் கியூட்னஸ் கம்மியாயிரும் போல. விடுங்க ப்ரோ, எங்க அம்மாவுக்கு போய் ஆறுதல் சொல்லணும். மம்மி நீ ஒன்றும் கவலைப்படாத ப்ரோ, கையேறு ப்ரோ. டாக்டர் வந்து ஒரு கையிருக்கு சொல்லுங்க. ஐயோ எங்க அம்மாவுக்கு ஊசினா பயம் உடியா, அதுக்கு போய் நான் ஆறுதல் சொல்லணும். வாங்க அந்த என்ன பிடிக்கிறீங்க? ஐயோ விடுங்க. அம்மா அப்பா, ஐயோ வலிக்குதே வலிக்குதே வலிக்குதே. நானும் ஒண்ணு நான் என்னைக்குமே கவலைப்பட மாட்டேன். பாத்தீங்களா, தேத்தா நிக்கிறேன். அப்பாடா மருத்துவத்துக்கு போட்டானுங்க.